சேராத காதல் இருந்தாலும் தீராத காதல். இது நிலைக்காது, நீ என் லைஃப்ல இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா உன் மேல மட்டும்தான் இவ்வளோ பைத்தியக்காரது. நம்ம மேல என்ன வேணா நினைச்சுக்கோ, சரியா? போற வரைக்கும் போகலாம். இன்னும் எத்தனை நாள் உன் கூட சந்தோஷமா இருக்க முடியுமோ நான் இருந்தேன். கண்டிப்பா அடுத்த ஜென்மத்துல எந்த காரணமும் நம்மளை பிரிக்க கூடாது, அவ்வளவுதான். அடுத்த ஜென்மத்திலையும் பிறந்து எனக்காக வந்துரு, சரியா? அங்க நினைச்சு நம்ம எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம நீ நான் நம்ம ஃபேமிலி எல்லாமே கிடைச்சு நம்ம ஒன்று சேரணும். லவ் யூ.